R410A ரெஃப்ரிஜரண்ட்டை லிக்விடாக சார்ஜ் பண்ணணுமா? கண்டிப்பாக லிக்விடாக தான் சார்ஜ் பண்ணணும். ஏன் அப்படின்றத பார்ப்போம். இந்த ரெஃப்ரிஜரண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா R32வும் R125வும் 50-50% மிக்ஸ் பண்ணது தான் இந்த R410A ரெஃப்ரிஜரண்ட். இந்த R410A ரெஃப்ரிஜரண்ட்டு R22க்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்தது. இதோட பாயிலிங் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா -48.5 டிகிரி செல்சியஸ். இந்த ரெஃப்ரிஜரண்ட் வேப்பர் நிலையில் இருக்கும்பொழுது இது R410Aவாக இருக்காது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா இது 2 ரெஃப்ரிஜரண்ட் மிக்ஸ் ஆனது. ஸோ 2 ரெஃப்ரிஜரண்ட்டுமே வெவ்வேறு பாயிலிங் பாயிண்ட்டை உடையது. R32 பார்த்தோம் அப்படின்னாக்கா -51.7 டிகிரி செல்சியஸு இதோட பாயிலிங் பாயிண்ட். ஸோ அதே மாதிரி R125ஓட பாயிலிங் பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா -48.5 டிகிரி செல்சியஸு. ரெண்டுமே வெவ்வேறு பாயிலிங் பாயிண்ட்டாக இருக்கிறதுனால வேப்பர் நிலையில் இந்த ரெஃப்ரிஜரண்ட்டு தனித்தனியாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம சிஸ்டத்துக்கு சார்ஜ் பண்ணும்பொழுது இந்த ரெஃப்ரிஜரண்ட்டை லிக்விடாக எடுத்து தான் சார்ஜ் பண்ணணும். லிக்விடாக எடுக்கும்பொழுது தான் இந்த 2 ரெஃப்ரிஜரண்ட்டோட அளவும் அதாவது இந்த மிக்சிங் கரெக்டாக இருக்கும். இந்த ரெஃப்ரிஜரண்ட் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஜியோட்ரோபிக் வகையை சேர்ந்தது. சிலிண்டர்லேருந்து எடுக்கும்பொழுது லிக்விடாக எடுத்து தான் சார்ஜ் பண்ணணும். ஸோ அதுக்காக லிக்விடை அதிகமான அளவு நம்ம ஓப்பன் பண்ணி விட்டுறக்கூடாது. ஸோ மேனிஃபோல்டோட வால்வு நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். அதிகப்படியான லிக்விடு கம்ப்ரஸருக்குள்ளே என்ட்ராகும்பொழுது கம்ப்ரஸர் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த ரெஃப்ரிஜரண்ட்டை லிக்விடாக எடுத்து த்ராட்லிங் பண்ணி அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சார்ஜ் பண்ணுறது தான் பாதுகாப்பானதாக இருக்கும். நமக்கும் மெஷினுக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும்.